ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இங்கே ஆரோவிலுக்கு வந்தாச்சு. வண்டி பார்க்கிங் போட்டோம். பார்க்கிங் போட்டு அப்படியே கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழி தான் போகணுமாம்மா. இந்த வழியில் போயிட்டு இப்போ ஆரோவில் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாங்க. நான் வர வழியில் ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரல, அதனால் வீடியோ என்னால் போட முடியல. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். லொக்கேஷன்லாம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கூட்டமும் நிறையா இருக்குது. எல்லோரும் மேக்ஸிமம் ஃபாரினர்ஸ் தான் வர வழியிலலாம் இருந்தாங்க. நிறைய பேர் எக்ஸல்லாம் ஓட்டிகிட்டு போனாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், பட் முடியல. அவங்க இங்கே ஜாலியாக அவங்க லைஃப்பை வாழ்கிறாங்க. பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. இந்த வழியில் தான் போன மாட்டிருக்கு. போய்கிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஒரு பிளான்ட்லாம் கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளமே இது ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்க மாதிரி இருக்குது. இந்த லொக்கேஷன்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சார்ஜ் வேறு வெரி லோ, ஸோ வி வில் கோ ஃபாஸ்ட். இங்கே ரியலி செம்மையாக இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே வந்திருக்கோம். ஃபீல் அப்படி தான் இருக்குது. ஸ்மால் ஃபாரஸ்ட். இங்கே எல்லாமே ஹிஸ்ட்ரி பற்றி எழுதி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க ஹிஸ்ட்ரி பற்றி, ஃபாரினர்ஸ் ஹிஸ்ட்ரி. 1988. இதுதாங்க. இந்த மாதிரி தான் எல்லோரும் உட்காந்துட்டு எதுவும் பிரார்த்தனை பண்ணுவாங்க ஆரோவில்ல. வேறு நம்ம ஆல்ரெடி இப்போ நம்ம டைம் பார்த்திங்கன்னா 3:20. இங்கே 4:30க்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம சுற்றி பார்க்கணும். வெல்கம் டு ஆரோவில். எல்லாமே ஹிஸ்ட்ரி பற்றி தான் சொல்லியிருக்காங்க. லாட் ஆஃப் ஹிஸ்ட்ரி இயர்ஸே. கர்மா யோகா. ஆனால் இவங்க சீரியஸ்லி அல்ட்ரா லெவலில் பண்ணுறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ். லாஸு என்ஜாய். பாருங்க, இதுதான் சென்டர் ஆஃப் த ஆரோவில். இப்போ நம்ம மேப்பில் காட்டுறாங்க. அப்படி ஆரோவில்னா இப்படி தான் இருக்குன்ட்டு நம்ம இந்த சென்டராக வந்து ஊர் தான் வந்திருக்கோம். அப்படியே வாங்க, எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் முடிஞ்சளவு. பாருங்க, எல்லாமே ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி. எல்லாத்தையும் படிச்சுட்டு நம்ம இது ரொம்ப லேட் ஆயிரும். பட் ஆனால் இவங்க ஒன்று தான் சொல்கிறாங்க, பீஸ் நேச்சர் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இன் அவர் லைஃப். ஸோ எல்லாருமே அமைதி நிம்மதி வேணும்னா நம்ம இயற்கையை தேடி தான் போகணும். வேறு எதுலேயுமே அது கிடைக்காது. ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க முடிஞ்சளவு. பாருங்க, அவங்க எல்லாருமே இங்கே வந்து, நான் நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தேன், 10 இயர்ஸ் ஒரு மரம் வளர்ந்துட்டு அதுவே டெத் ஆகி லேண்டுக்கு போய் அந்த லேண்டோட இதில் அரிச்சு இந்த மாதிரி தான் காட்டினாங்க. எங்கள் டிக்கெட் இங்கே தான் வாங்கணுமாம்மா. டிக்கெட்டு நம்ம போய் வாங்கிட்டு உள்ளே போகலாம். ஆனால் டிக்கெட்டு இங்கேயா எவ்வளோங்க? ஃப்ரீ தானா? சரி, ஒரே ஒருத்தர் தான். எங்கள் டிக்கெட் பரவாயில்ல, ஃப்ரீயாம்மா. ஆனால் எந்த வழி போகணும்?
இப்படியா? லெஃப்ட் சைடில் போகணுமாம்மா. இதை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும்னா ரொம்ப இதாகிருமே. நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த ஆரோவில் அந்த இதுக்கு போகலாங்க. ஏன்னா அதை காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. சீரியஸாக நம்ம ரொம்ப நாள் கழித்து ட்ரிப் வந்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல இடம் தான் வந்திருக்கு. த பேர்ட் சவுண்ட் லைக்ஸ் குட். பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க வீடு எப்படி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கு. இங்கே நிறைய செடிங்களை பற்றிலாம் அங்கங்கே கல்லை இது எழுதி செதுக்கி வச்சுருக்காங்க. முடிஞ்சால் அதெல்லாம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம இப்போ உங்களுக்கு காட்டணுன்றக்காக நான் எல்லாத்தையும் படிச்சுட்டு எழுதிட்டு போக முடியாது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு காட்டணுன்றக்காக அப்படியே போகிறோம். பாருங்கள், ஹவுஸ் இட் லைக் குட் வைபிங் வித் அலோன் நேச்சர் பீஸ் அவுட். செம்மையாக இருக்குங்க. பட் ஆனால் கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. இது கிளைமேட் கொஞ்சம் இன்னும் நல்லா சில்லுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். கூட்டம் வந்துருச்சுங்க. செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னோட யாராவது வந்திருந்தாங்கன்னா நானும் அவரும் அந்த பசங்களை கூப்பிட்டேன். பெங்களூர் கைஸ் அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம தனியாக வந்துட்டோம். கேமராலாம் எடுத்துகிட்டு வந்துருந்தால் ஃபோட்டோகிராஃபி பயங்கரமாக பண்ணியிருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, பட் இருந்தாலும் இன்னும் சாப்பிடக்கூட இல்லைங்க. சரி டக்குன்னு இது வேறு 4:30 தான் ஆகுமா, நம்ம தான் எல்லாத்துக்குமே லேட்டு தானே. லொக்கேஷனை பாருங்க, செம்மையாக இருக்கு. ரொம்ப ஸ்வெட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரமாக நடந்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் நடக்க போகிறோன்னு தெரில. பார்த்தீங்கன்னா முடியல. இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆகணும். ஸோ வி டோன்ட் கெட் டயர்ட் எனிமோர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரோடெலாம் போகுது. என்னன்னு பார்த்தா இது அவங்களோட சிட்டி போல். அதாவது அப்பார்ட்மெண்ட்டு வீடு அந்த மாதிரி இருக்காட்டுருக்குள்ள அவங்க மட்டும்தான் இருப்பாங்களாட்டுருக்கு, ஃபாரினர்ஸ். அப்புறம் நம்ம ஆளுங்களும் இருக்காங்க. உள்ளே ஒரு இதுவே இருக்குங்க. ஆரோவில்ன்றது ஒரு கிராமம் மாதிரி ஆட்டிருக்குங்க உள்ளே. ஏன்னா இங்கே ஃபாரினர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்மோஸ்ட் நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆரோவில் அந்த ரவுண்டு இருந்துச்சு இல்லைங்க, அதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே சோலார் சிஸ்டம்லாம் வச்சு நிறைய செம்மையாக இருக்குது. ஏங்க இதுக்குள்ளே இன்னும் பயங்கரமாக இருக்குங்க. உள்ளே வர வர ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வாவ், தட் green, fuck that, I love you. I'm always like greeny only because I came here. What I do, nature attract me, lot of love. நம்மளும் பாண்டிச்சேரி வந்து இங்கிலீஷில் பேசலாங்க, என்னத்த போய் நமக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி அந்த பசங்களோட பெங்களூர் பசங்களோட சேர்ந்துட்டு நிறைய பேசிகிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் ஒரு பெரிய மரம். இது இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் எவ்வளவோ நிறையா இருக்குது. ஆனால் இதெல்லாம் பெருசு பண்ணவே மாட்டானுங்க. இங்கே வருங்க, இந்த இடம் க்ரீன் செம்மையாக இருக்குங்க. சீரியஸாக பேசாமல் பாண்டிச்சேரிலேயே நம்ம தங்கினாலும் தங்கிடலாம். அந்த மாதிரி ஒரு ஊராட்டிருக்கு. நல்லாயிருக்கு லைஃப் ஸ்டைல். பாருங்கள் செம்ம இதுங்க. அவங்க பாருங்க, நமக்கு பிடிச்சவன் அணில் குட்டி நமக்கு பிடிச்சவன். எனக்கு அணில் வளர்த்துன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. பாருங்கள் ஓடுறேன் பாருங்க, துள்ளி துள்ளி. இட்ஸ் லைக், தெரியுதா உங்களுக்கு? ஓடுறேன் பாருங்க ஜாலியாக. நம்மளை ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க பாருங்க. இங்கே காணாமல் போயிட்டான், திடீர்னுட்டு ஓடி போயிட்டானா இல்லை உள்ளே போயிட்டான். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
லொக்கேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. வா, திஸ் இஸ் காட் கிஃப்ட் மேன். வீடியோலாம் அதிகமாக உங்களுக்கு ஷேக் இருக்காது, ஏன்னா நம்ம கையை நல்லா ஸ்டடியாக வீடியோவை பிடிச்சிட்டு. ஆல்மோஸ்ட் வி தேர் தட் ஆரோவில் லோகோ. பச்சை பசுமை தெரியுதுல உங்களுக்கு, ஃபுல் க்ரீன், க்ரீன் மேட், green things. We all go green. Green light is the most powerful light, powerful color, green. So we all love green, and we made it from tree's leaf. That is the green. You understand what I am telling you? புரிஞ்சுக்குங்க. ஏதோ இங்கிலீஷ் பேசுவேன், கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. சத்தியமாக என்ன, நான் ஒன்று தான் மிஸ் பண்ணுறேன். கேமரா எடுத்துகிட்டு வரல, அதுக்கப்புறம் நம்ம கூட யாரும் வரல. ஏன்னா இந்த லொக்கேஷன்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. வந்திருந்தா சீரியஸாக நம்ம ஃபோட்டோஷூட் பயங்கரமாக பண்ணியிருக்கலாம். சான்ஸே இல்லை, இல்லை சான்ஸே இல்லை, ஆரோவில் போல வேற ஊரே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆரோவில். வேர் இஸ் த ரவுண்ட்? ஓ வா, இவ்வளோ பெருசாக இருக்குது. இருங்க உங்களுக்கு காட்டுறேன்.